Praise the Lord, Hallelujah, Sotiram, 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 Sotiram. കർത്തരുടെ അതിപരിശുദ്ധ നാമത്തിക്ക് മഹിമയുണ്ടാവതാകെ. പ്രിയമാണവർകളെ, ഇന്ന് 2022 ഓഗസ്റ്റ് മാസം 9 തീയതി ചൊവ്വാക്കിഴമേ അതികാലം എഴുന്ന കർത്തരെ ആരാധിക്കുകയും തുതിക്കുകയും സർവവലമയുള്ള ദേവനായിരിക്കുന്ന കർത്തർ നമുക്ക് തന്നിരിക്കുന്ന നല്ല ഭാഗ്യത്തുക്കാകെ നന്ദിയോടെ കർത്തരെ നാം തുതിപ്പോമാ. സ്തോത്രാണ്ടവരെ സ്തോത്രപ്പ, നന്ദി സെലുത്തുകാണ്ടവരെ സ്തുതികരപ്പ, സ്തോത്രപ്പ. സ്തോത്രം കരങ്ങളെ തൂക്കി സത്യമുയർത്തി ആണ്ടവരിടത്തിൽ നന്ദി സെലുത്തുവോമാ. സ്തോത്രപ്പ, സ്തോത്രപ്പ. നേത്തു മുഴുവതാകെ കർത്തർ ഞങ്ങളെ പാതുകാത്ത കർത്തരുടെ കൃപയ്ക്കാകെ നന്ദി സ്വരത്തുകരാണ്ടവരെ സോത്രാണ്ടവരെ സോത്രപ്പ, സോത്രപ്പ. നേത്തു രാത്രിയിൽ എങ്ങൾക്ക് നല്ല തൂക്കത്തെ തന്നതൃക്കാകെ നന്ദി സ്വരത്തുകരാണ്ടവരെ കരങ്ങളെ തൂക്കി നന്ദി സ്വലത്തുവോമ. ഹാലലൂയ, പ്രൈസ് ദ ലോർഡ്. ആരോഗ്യമാക ബലത്തോടെ കാലവേളയിൽ കർത്തർ ഞങ്ങളെ എഴുപ്പതൃക്കാകെ ഞങ്ങൾ നന്ദി സ്വലത്തുകരാണ്ടവരെ നന്ദി സ്വലത്തുകരപ്പ. സോത്രാണ്ടവരെ സോത്രാണ്ടവരെ സോത്രപ്പ, സോത്രപ്പ, സോത്രപ്പ. നന്ദിയോടെ ഞങ്ങളുമേ തുതിക്കരാണ്ടവരെ. ഇന്ന് കാലവേളയിലും കർത്തർ ഞങ്ങളെ അത്ഭുതകരമായി നടത്ത പോരെ കർത്തരുടെ ഉണ്മയ്ക്കാക ഞങ്ങളുമേ തുതിക്കരാണ്ടവരെ. ഹാലലൂയ, സോത്രാണ്ടവരെ സോത്രപ്പ, സോത്രപ്പ, സോത്രപ്പ. ഹാലലൂയ. അമേൻ. സന്തോഷത്തോടെ സമാധാനത്തോടെ കർത്താവെ ഉമയെ കർത്താവെ ആരാധിക്കുമ്പടി കൃപയെ ചെയ്താർക്കാക ഞങ്ങൾ നന്ദി സ്വലത്തുകരാണ്ടവരെ. അപ്പാ, ഇന്ന് കാലവേളയിലും ഒവ്വൊരു നാളും കർത്താവെ ഞങ്ങളെ പാതുകാത്ത് നടത്തുകുമ്പടെ കൃപയ്ക്കാക സ്തോത്രം. കർത്തരുടെ അൻപുക്കാക ഞങ്ങൾ നന്ദി സ്വലത്തുകരാണ്ടവരെ. നമ്മുടെ ഇറക്കത്തുക്കാക ഞങ്ങൾ നന്ദി സ്വലത്തുകരപ്പ. നമ്മുടെ ദൈവക്കാക ഞങ്ങൾ നന്ദി സ്വലത്തുകരപ്പ. ഒവ്വൊരു ദൈവങ്ങൾ മേലും കർത്തർ അത്ഭുതങ്ങളെ ചെയ്തതൃക്കാക നന്ദി സ്വലത്തുകരാണ്ടവരെ. ഞങ്ങളും ആരാധിക്കരാണ്ടവരെ നന്ദി സ്വലത്തുകരപ്പ. ആമൻ. ഒവ്വൊരു നാളും ഞങ്ങളെ കർത്താവെ വഴിനടത്തുകളുടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രാണ്ടവരെ നന്ദി സ്വലത്തുകരപ്പ. ഇന്നും ഞങ്ങളെ കർത്താവെ ആമൻ ഉണ്മയോടെ കർത്താവ് വഴിനടത്തുകളുടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രപ്പ. നന്ദിയോട് ഞങ്ങളുമേ തുതിക്കരാണ്ടവരെ നന്ദി സ്വലത്തുകരപ്പ. നന്ദി സ്വലത്തുകരാണ്ടവർ. 48 സംഗീതം, അതോടെ മുതലാവത് വസനം. കർത്തർ പെരിയവർ, അവർ നമ്മതു ദേവനുടെ നഗരത്തിലും തമ്മതു പരിശുദ്ധ പർവ്വതത്തിലും മികവും തുതിക്കപ്പെടത്തക്കവർ. വടദിശയിലുള്ള സിയോൺ പർവ്വതം വടിപ്പമാണ സ്ഥലം സ്ഥാനവും സർവഭൂമിയിൽ മഹിഴ്ചയുമായി ഇരിക്കരുത്. അതുവേ മഹാരാജാവിൻ നഗരം. അതിൻ അരമനകളിൽ ദേവൻ ഉയർന്ന അടൈക്കലമാക അറിയപ്പെട്ടിരിക്കുകാർ. അതോടെ 9 വസനം. ദേവനെ ഉമ്മത് ആലയത്തിൻ നടുവിലെ ഉമ്മത് കെറുവയെ സിന്ധിത്തു കൊണ്ടിരിക്കുന്നു. 10 വസനം. ദേവനെ ഉമ്മത് നാമം വിളങ്ങുകത് പോൽ ഉമ്മത് പുകഴ്ചയും ഭൂമിയിൻ കടയാന്തരങ്ങൾ പര്യന്തമും വിളങ്ങുകരുത്. ഉമ്മത് വലതുകരം നീതിയാൽ നിറയുന്നിരിക്കരുത്. അതോടെ 14 വസനം. ഇന്ന് ദേവൻ എന്നേക്കുമുള്ള സദാകാലങ്ങളിലും നമ്മുടെ ദേവൻ മരണപര്യന്തം നമ്മെ നടത്തുവാർ. നാം ചേർന്ന് ജപിപ്പോമാ. എങ്ങളെ നേസിക്കുന്ന നല്ല ദേവനെ, സ്വർഗീയ തകപ്പനെ, കഥാവേർമയാണ് നല്ല കാലവേളയ്ക്കാകെ ഞങ്ങളുമേ തുതിക്കരാണ്ടവരെ. അപ്പോ ആ സ്തോത്രം നേത്ത് മുഴുവൻ ഞങ്ങളെ പാതുകാത്ത കൃപയ്ക്കാകെ സ്തോത്രം. ആരോഗ്യമാക ബലത്തോടെ കഥാവെ അപായങ്ങളെ എഴുപ്പതൃക്കാകെ സ്തോത്രാണ്ടവരെ. നല്ല തൂക്കത്തെ തന്നതൃക്കാകെ നന്ദി കഥാവെ. ഇന്ന് കാലവേളയിലും എങ്ങളെ കഥാവെ കരം പിടുത്ത് നടത്തപ്പുറമ്പടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രപ്പ. എന്റെ കാലവേളയിൽ നിന്ന് മെസ്സേജ് കേട്ടുകൊണ്ടിരിക്കുന്ന ഒവ്വൊരു മക്കളും കരത്തിൽ ഞങ്ങൾ ഒപ്പുകൊടുക്കാണ്ടവരെ. യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ അവർ ആശീർവദിക്കപ്പെടട്ടും. അവർ കുടുംബ വാഴ്ക്കയെ ആശീർവദിക്കപ്പെട്ടിട്ടും, കുളന്തകൾ ആശീർവദിക്കപ്പെട്ടിട്ടും, കഥാവർ വേലസേര ഇടങ്ങൾ ആശീർവദിക്കപ്പെട്ടിട്ടും, അവർ ശരീരങ്ങൾ ആശീർവദിക്കപ്പെട്ടിട്ടും, എല്ലാ ഇടങ്ങളിലും ഇവർ പെരിയ ആശീർവാദമായി ഇരുപ്പതാകാണ്ടവരെ. രോഗികളായിരിക്കുന്ന ഒവരെയും കരത്തിന് ഞങ്ങൾ ഒപ്പുകൊടുക്കരുത്. യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഗുണമാകട്ടും ആണ്ടവരെ. അപ്പോ സ്തോത്രമുടെ അത്ഭുതകരം അവർ മേൽ ഇറങ്ങട്ടും ആണ്ടവരെ. വിരലുകൾക്കുള്ളിൽ ഇരിക്കുന്ന പ്രശ്നകൾ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഇപ്പോ ഗുണമാകട്ടും ആണ്ടവരെ. അപ്പൊ ആ വിരലുകൾ കർത്താവെ സ്തോത്രം മരവിത്ത് കർത്താവെ മടങ്ങിയിരിക്കുന്ന അനുഭവങ്ങൾ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഇപ്പോ ഗുണമാകട്ടും ആണ്ടവരെ. പരിപൂർണ സുഖത്തെ പറ്റിക്കൊള്ളട്ടും ആണ്ടവരെ. ജോയിന്റുകൾക്കിടയിൽ പെയിൻ അവൻ വലിക്കുന്ന കർത്താവെ മക്കളും കരത്തിൽ ഞങ്ങൾ ഒപ്പുകൊടുക്കുന്ന ആണ്ടവരെ. അത് കയ്യ കാല കർത്താവെ ജോയിന്റുകൾക്കുള്ള ഇരുക്കറ പെയിൻ വലികൾ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഇപ്പോ നീങ്ങിപ്പോകട്ടും, ഗുണമാകട്ടും ആണ്ടവരെ. കർത്തരുടെ അത്ഭുത വല്ലമ ഇറങ്ങട്ടും. അപ്പോ സ്തോത്രം. ഹാല ജോയിന്റുകളിൽ ഇരുക്കുന്ന വീക്കങ്ങൾ അവൻ കട്ടികൾ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഇപ്പോ നീങ്ങിപ്പോകട്ടും, പരിപൂർണ സുഖത്തെ പറ്റിക്കൊള്ളട്ടും. യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഇപ്പോ കർത്തരുടെ അത്ഭുത വല്ലം ഇറങ്ങട്ടും. എല്ലാ പെയിനുകളും യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ മക്കളെ വിട്ട് നീങ്ങിപ്പോകട്ടും ആണ്ടവരെ. കർത്തർ അത്ഭുതങ്ങളെ ചെയ്തിരിക്കുന്ന കൃപയ്ക്കാകെ സ്തോത്രം. കർത്താവ് മറ്റു പലവിധ പ്രശ്നങ്ങളിലൂടെ കടന്നു പോകുന്നവരെയും കരത്തിൽ ഞങ്ങൾ ഒപ്പുകൊടുക്കുന്ന ആണ്ടവരെ. വേലയില്ലാത്തവർക്കായി സ്തോത്രപ്പ. പുതുവഴികളെ തിരഞ്ഞുകൊടുത്ത
உண்டாகட்டே, கடன் பிரச்சனைகளை இருந்து விடுவிப்பீராக ஆண்டவரே. கர்த்தா குடும்பத்துக்குள்ளே சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. பிசினஸ்களிடமே கர்த்தருடைய அற்புத வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து செபிக்கிற ஆண்டவரே அப்பா. திருமணத்துக்கு ஆகிய கர்த்தாவை காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஏற்ற காலத்தில் ஏற்ற நிலையில் ஏற்ற நேரத்திலே கர்த்தருடைய கர்த்தாவை அற்புதங்கள் வெளிப்படட்டும். ஆமென். ஆசீர்வதிக்கப்பட்டதான் நல்ல ஒரு கர்த்தாவை வாழ்க்கை உண்டாகட்டும் ஆண்டவரே. எல்லாரும் கரத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கட்ட கிருபைக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் கேட்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமீன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கிருபையும் சமாதானம் எப்போதும் உங்கள் மேல் நிரம்பி விடுவதாகியும் மறந்துடாதே. நாளை ராத்திரியில் நம்முடைய ஸ்பெஷல் மீட்டிங் இருக்கிற 9:30 மீட்டிங் ஆரம்பிப்பார் இன்னும். ஆமீன். நாளையும் ஆமீன் மீட்டிங்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமீன். ஜெபத்தோடு கூட அந்த மீட்டிங் நாம் பங்கு ஆமீன் பங்கு சேருவோம். கர்த்தர் நமக்காக பெரிய காரியங்களை செய்வார். நாம் மட்டுமல்ல நமக்கு தெரிஞ்சவரை கூட இந்த மீட்டிங்கில் நீங்கள் இன்வைட் பண்ணுங்கள். அது பெரிய ஆசீர்வாதமாய் மாறும். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. தேவனுடைய வசனத்தை நாம் தியானிப்போமா. ஆமீன். யாக்கோபு 2:6 அதோட 26 வசனம். அப்படியே ஆவியில்லாத சரீரம் செத்ததாயிருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசமும் செத்ததாயிருக்கிறது. நமக்கு தெரியும் ஒரு சரீரம் செத்ததுக்கு அப்புறம் அது ஆமீன் அந்த சரீரம் ஆமீன் புனமாய்தான் இருப்பான். அதில் எந்த பிரயோஜனமும் இருக்காது. அவனுக்குள்ளே இருந்த மனுஷனுக்குள்ளே இருக்கிற ஆத்மா அவனை விட்டு போனால் அந்த சரீரம் ஒரு டெட்போடியாக மாறுவார். அதுபோல கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறார், ஆவியில்லாத சரீரம் செத்ததாய் இருக்கிறது போலே கிரியைகள் இல்லாத விசுவாசமும் செத்ததாய் இருக்கிறது. ஒரு தேவ பிள்ளைக்குள்ளே அவன் நிச்சயமாக ஒரு விசுவாசம் இருக்கு. விசுவாசம் மட்டுமல்ல, விசுவாசத்துக்கு ஏற்றதான அவன் கிரியைகள் அவருக்குள்ள இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவன் விசுவாசத்துக்கு ஏற்றதான கிரியை இல்லாத இருந்தால் அந்த விசுவாசம் சத்ததாய் இருக்கிறது என்று தேவனுடைய வசனம் எழுதி இருக்கிறான். நாம் ஒரு காரியத்தை விசுவாசத்தோடு நாம் சொல்லும் போது அந்த காரியத்துக்குள் அவன் நிச்சயமாக அந்த காரியங்கள் வெளிப்படுவார் என்று அறிந்து அதுக்கேற்றதான கிரியைகள் நமக்குள்ளே வெளிப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். பெரும்பாடு உள்ளதாயிருக்கிற ஸ்திரீ இயேசுவை குறித்து கேட்டு அவளுக்குள்ள ஒரு விசுவாசம் வெளிப்பட்டது. அந்த விசுவாசம் அப்படியே இராமல் அந்த விசுவாசம் கிரியையா வெளிப்பட்ட மூலமா அந்த ஸ்திரீ மேல் கர்த்தருடைய அற்புதம் வெளிப்பட்டது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஹல்லேலூயா அநேகர் இயேசுவே அவன் திரளான கூட்டம் இயேசுவை சுட்டி இருக்கிறார். அநேகர் தொட்டுக்கொண்டே இருக்கிறார். ஆனா எதுவும் நடக்காது இருக்கும். அவர் யாருமேலும் எந்த வல்லமையும் வெளிப்படாது இருக்கும் போது விசுவாசம் கிரியையினாலே வெளிப்படுத்தின. ஹல்லேலூயா. அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ விசுவாசத்தோட இயேசுவினை தொட்டதினாலே அந்த கிரியை அவருக்குள் வெளிப்பட்டதினாலே அற்புதம் நடந்தது. பிரியமானவர்களே ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆமென் உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கும் போது அது கேட்டதான கிரியைகளும் உண்டாகட்டும். ஆமேன். ரொம்ப நாளாய் ஆமேன் ஹல்ல ஒரே படுக்கையில் படுத்திருந்த ஆமென் ஹல்லேலூயா அந்த ஆமென் சகோதரனுடைய நண்பர்கள் இயேசுவே குறித்து கேட்டது. இந்த சகோதரர் ரொம்ப நாளா இப்படி வியாதியால் பிடிபட்டு படுத்திருக்கிறார் என்றதை அறிந்து ஆமீன் அவருக்குள்ளே இருந்த விசுவாசம் நண்பர்களுக்குள்ளே இருந்த விசுவாசம் அவர் ஆமீன் அந்த சகோதரனை தூக்கி எடுத்து இயேசு இருந்த அந்த வீட்டுக்குள்ளே ஆமீன் மேல்கூரை உடைத்து ஹல்லேலூயா கீழே இறக்கினது. ஹல்லேலூயா. ஆமீன். ரொம்ப கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு மத்தியத்தில் இறக்கினதா இறக்கிட்டார். அவர் அந்த விசுவாசத்தோடு அந்த கிரியை செய்தது மூலம் அந்த சகோதரனுக்கு ஆமீன் ஹல்லேலூயா சௌக்கியத்தை கிடைத்தது. பிரியமானவர்களே கர்த்தர் உங்களை ஆமென் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று நீங்கள் சொல்லும் போது உங்களுடைய கைகளின் கிரியைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று தேவனுடைய வசனத்தில் எழுதி வைத்திருக்கும் போது நம் கைகளுக்குள் ஒரு கிரியை இருக்க வேண்டும். நீங்கள் படிக்கிறவர்களாயிருந்தால் ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா கர்த்தருடைய ஃபேவர் உங்கள் மேல் இருக்கிறார். நீங்கள் படிக்கணும். அப்போதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வெளிப்படுவார். நீங்கள் வேலை இல்லான்னு சொல்லிட்டு விசுவாசத்தோட ஜெபித்துட்ட கர்த்தர் எனக்கு வேலையை கொண்டு தருவார் என்று சொல்லி வீட்டில் உட்கார்ந்துட்டு இருந்தால் வேலை கிடைக்க மாட்டார். உங்களுக்கு விசுவாசம் இருக்கும் போது வேலைக்காக நீங்கள் விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது நீங்கள் சிவியே ஆமென் ஹல்லேலூயா அநேக இடத்துல நீங்கள் கொண்டு போய் கொடுத்த விசுவாசத்தோட விழித்து கூப்பிட்டு கேட்கும் போது கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். பஞ்ச காலத்திலே இசகா கூட ஆண்டவர் வாக்குத்தத்தம் செஞ்சார். ஆமென் ஹல்ல இந்த ஆண்டில் உனக்கு 100 மேனின் ஆமென் அறுப்பு தருவார் என்று. ஹல்லேலூயா. இசகாக்கு விசுவாசத்தோட அப்படியே உள்ள இருக்காமல் தன் கைகளின் கிரியினால் ஆமென் விதைத்தார்.
கர்த்தர் ஹாலிய பெரிய ஒரு அறுப்பை கொடுத்தார். பிரியமானவர்களை ஹாலலுயா, இன்று காலை வேளை நாம் என்ன செய்ய வேண்டியதோ அது விசுவாசத்தோடு நாம் அந்த காரியங்களை செய்யும் போது கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஹாலலுயா, விசுவாசிக்கிறவர் மூலமா இந்த அடையாளங்கள் நடப்பார் என்று கர்த்தர் சொன்ன. எப்படி? அவர் கைகளை வைக்கும் போது ரோகிகள் குணமாகும், பூதங்கள் விட்டு போகும். நீங்கள் கையை வைக்கணும், அதுதான் விசுவாசத்தின் கிரியை என்று சொல்லுகிறது. ஆமீன். விசுவாசத்தின் கிரியைகள் நம்ம வெளிப்படட்டும், நம் வேலைக்கு போகட்டும். ஹாலலுயா, அப்போது கர்த்தர் அற்புதங்களை செய்யணும். விசுவாசத்தோட ஜெபிக்கட்டும், கைகளை வைக்கட்டும், அப்போது அற்புதங்கள் நடக்கும். ஹாலலுயா, என்ன அற்புதம் நடக்கணும்? எந்த காரியத்தை நீங்கள் விசுவாசத்தோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிறாரோ அதுக்கேற்றதான கிரியைகள் உங்கள் மேல் வெளிப்படட்டும். கர்த்தர் உங்களுக்காக அற்புதங்களை செய்வார். ஹாலலூயா. இந்த காலத்தில் விசுவாசத்தோட அநேக இடத்தில் சுவிசேஷத்தை பேசுங்கள். ஆத்துமாக்கள் வருவார், ஆத்துமாக்கள் வருவார் என்று சொல்லி விசுவாசத்தோட ஜெபித்து வீட்டில் உட்கார்ந்தால் காரியங்கள் நடக்காது. அவன் விசுவாசத்தோடு கூட நீ வெளியில இறங்கி ஊழியம் செய்யுங்கள், அப்போ தான் ஆத்துமாக்களை கர்த்தர் தருவார். விசுவாசத்தோடு நீங்களுடைய சுவடுகளை எடுத்து வையுங்கள், கர்த்தர் உங்களுக்காக அற்புதங்கள் செய்வார். ஒரு ஸ்டெப்பை எடுத்து வையுங்கள், கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஹாலலூயா. விசுவாசத்தோடு கூட விசுவாசத்தின் கிரியைகளை செய்யும்படி கர்த்தர் உங்களுக்கு அற்புதம். விசுவாசம் இல்லாமல், விசுவாசத்தின் கிரியைகள் இல்லாமல் நமக்கு ஆண்டவரை பிரீதிப்படுத்த முடியாது. பிரியமானவர்களே, இந்த காலத்தில் இந்த நாம் காலை வேளையில் கர்த்தர் நம்மளுக்கு பார்த்து நம்மளை பார்த்து சொல்லுகிறான், விசுவாசத்தோட ஆமென், விசுவாசத்தை கேட்டதான கிரியைகள் செய்யுங்கள். ஹாலலூயா. ஆமென். பழைய காலத்தில் ஒரு ஆமீன் ஹால் போதகர் ஆமீன் பொது ஸ்தலத்தில் இருந்து ஆமீன் மைக்கை வைத்து பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தது. அவர் விசுவாசத்தோடு அந்த மைக்கிலூட ஆமீன் ஹால் சத்தம் உயர்த்தி சொன்ன, இதா படுக்கையில் படுத்திருக்கிற ஒரு மனுஷியன் இப்போது குணமாகிறார், வியாதியால் பிடிபட்டு படுக்கையில் படுத்திருக்கிற ஒருவர் குணமாகிறார் என்ற விசுவாசத்தோடு அந்த மைக்கிலூடே சொன்னார். இதை கேட்ட வீட்டுக்குள்ளே படுத்திருந்த ஒருவர், இது என்னை குறித்தான் அவன் பேசிட்டு இருக்கிறேன் என்று அறிந்து அவர் சும்மா விசுவாசத்தோடு எழுந்தார். ஹல்லேலூயா. அப்படியே அந்த நிமிடத்தில் அவருக்கு குணம் வந்தது. பிரியமானவர்களே, இந்த காலவெளியில் நாம் விசுவாசத்தோடு அவன் விசுவாசத்தை கேட்டதான கிரியைகள் நாம் செய்யும் போது, நாம் விசுவசித்துக் கொண்டு நம் கிரியைகள் செய்யும் போது அவன் கர்த்தர் அவன் அற்புதங்களை செய்வார். இந்த வசனத்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வளருவோம், நாங்கள் அதிகரிப்போம், நாங்கள் பெருகுவோம். ஒரு மகத்தமாக இருப்பார். We are blessed. We are really blessed. We are permanently blessed and highly favored. God bless you. God bless you. God bless you. இந்த மாதம் புது காரியங்களை கர்த்தர் நமக்காக செய்கிற மாதம். இந்த மாதத்தில் அதற்காக நீங்கள் அவன் வளரே அவன் எக்ஸ்பெக்டோடு கூட கர்த்தர் முன்பாக ஆயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.